விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். கிசான் கிங் டிராக்டர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டுடே நம்ம சேனலுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்க டிராக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா MF241 தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 42 ஹெச்பி. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 55% இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் தாங்க இந்த டிராக்டர் இருக்குது. இந்த டிராக்டரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,90,000 சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டரை போயிட்டு நீங்கள் நேரில் பார்த்துட்டு மார்க்கெட்டில் என்ன வேல்யூ இருக்கோ அதை பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க. விவசாயிகள் உங்களது டிராக்டர் மற்றும் அதன் உதிரி பாகங்களை வீடியோ செய்து விற்பனை செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.